எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் என்ன போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச கடை தாங்க பார்க்க போகிறோம். பானிபூரி கடை. பானிபூரினா எல்லாருக்குமே பிடிக்கும். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊருக்கு 5 கிலோமீட்டர் பக்கத்தில் தான். நாங்கள் இப்போ பெரிய டவுனுக்கு போனோம்னா அந்த வழியெலாம் போட்டுன்னு இருக்கோங்களா, அந்த மாதிரி தான் இங்கே மெயின் ஹைவே பக்கத்துலேயே போட்டிருக்காங்க. இது ஆவல்நாத்தா அப்படின்ற ஒரு ஊரில் இருக்குது. இந்த கடையில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் ரைஸு, கர்ட் ரைஸு, கோபி ரைஸ் எல்லாமே போடுறாங்க. பட் இங்கே பானிபூரி நாங்கள் பெங்களூரில் சாப்பிட்றது நிறைய இடத்துல பார்த்து இந்த டேஸ்ட்டு மாத்திரம் வரவே வராது. இந்த அவ்வளோ டேஸ்ட்டாக போடுவாங்க. நெக்ஸ்ட்டு நாங்கள் ஸ்கூல் காலேஜுக்கு போய்ட்டு இருந்தோட்டிக்கு தான் சாப்பிட்னு இருக்கோம். அந்த ஒரு 5-6 வருஷமாக போடுறாங்க. இப்போ வரைக்கும் அவங்க கிரேஸ் எவ்வளோ போய்க்குதுன்னா, அவங்க ஒரு பானிபூரி சாப்பிட்ணும்னா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி 10 நிமிஷம் அப்படின்னா அவங்களோட இதை நினச்சி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக போடுவாங்க. சிக்கன் ரைஸு நானும் அன்றைக்கி ஒரு 5 பார்சல் சொல்லியிருந்தேன். பட் அன்றைக்கி 2 செப்பரேட்டாக 2 போட்டாங்க. அதில் ஃபஸ்ட்டு போட்டது நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு போட்டது கொஞ்சம் அவ்வளோவா இல்லை. இங்கே பாருங்கள், பானிபூரிக்கு இவங்க பானிபூரி சாப்பிடாத ஆளே இருக்க மாட்டேங்க. எங்கள் ஏரியாவில் நான் தானே கெத்து, அப்படி தானே பண்ணோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி செம்ம டேஸ்ட்டாக போடுவாங்க. உங்களுக்கும் இப்போயாவது பானிபூரி சாப்பிட்ருக்கலாம் இல்லையான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த பானிபூரி பிடிக்குமானா, இல்லை நம்ம சேனலில் பிடிக்குமா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காலேஜ் முடிச்சுட்டு இங்கே தான் வருவோம். நிறைய தவளை போட்டே இருக்காங்க. ஏன்னா எங்கள் ஊர் சைடெல்லாம் பானிபூரிலாம் ரொம்ப ஃபேமஸ். இப்போ ரோஹித் சர்மா கூட சொல்லுவார்ல, ரோட் சைடு இருக்கிற பானிபூரி தான் பிடிக்கும் அப்படின்ட்டு. ராஜஸ்தான் டீமில் கூட ஒரு பிளேயர் பானிபூரி கடையிலேருந்து இப்போ வேர்ல்டு கிரிக்கெட்டில் டெஸ்ட் கிரிக்கெட்டில் வரப்போகிறாரு. அவ்வளோ பெரிய ஃபேமஸுங்க. பானிபூரினா யாருக்கு தாங்க பிடிக்காது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து, உங்களுக்கு பிரியாணி வேணுமா பானிபூரி வேணுமான்னு நான் பிரியாணி தான் சொல்லணும் அப்படின்னு நீங்கள் நினைக்குவீங்க. பட் நான் பிரியாணி சொல்ல மாட்டேன். பானிபூரி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கடையில் போனோடனே 3 பிளேட்டு சாப்பிடுவேன். ஆக்சுவலாக எல்லாருமே ஷாக் ஆகுங்க. பட் ஏன் அப்படி சாப்பிட்றேன்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பெங்களூர் நான் நிறைய கடையில் சாப்பிட்ருக்கேன், முன்னே சொன்ன மாதிரி. பட் அந்த டேஸ்ட்டு வரவே வரல. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.